ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் எ டே இன் மை லைஃப் தான் பார்க்க போகிறீங்க. சண்டே நான் அப்கமிங் வீக்குக்காக என்னென்ன ப்ரிப்ரேஷன் பண்ணி வைப்பேன், சண்டேவை நான் எப்படி ஸ்பெண்ட் பண்ணுவேன், இதெல்லாம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஃபஸ்ட்டு சண்டே லேட்டாக தான் வேக்கப் பண்ணுவேன். ஸோ ஏஞ்சோன்னே ஹாட் வாட்டர் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹாட் வாட்டர் போடுறதுக்கு ரெடி பண்ணிகிட்ருந்தேன். நைட்டே பிரேக்ஃபாஸ்ட்க்கு பிரெட் சோலா பண்ணலாம் அப்படின்னு கொண்டக்கடலை ஊற வச்சுருந்தேன். கொண்டக்கடலை பாயில் பண்ணிவிட்டு சென்னா மசாலா தான். சென்னா மசாலாவுக்கு நான் தக்காளி, வெங்காயம், இஞ்சி, பூண்டு எல்லாமே அரைச்சி தான் போடுவேன். ஏன்னா சாய் அப்படியே போட்டால் சாப்பிட மாட்டான். அதனால் எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணிவிட்டு அரைச்சிடுவேன். திக்காக வரணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் கேஷ்யூ நட்ஸும் நான் ஆட் பண்ணுவேன் சென்னா மசாலாவில். சண்டேவே நான் மாவும் ஆட்டி வச்சுருவேன். அதனால் காலையில் சீக்கிரம் கிளம்புறதுக்கு இட்லி, தோசை அந்த மாதிரி மாவு இருந்தால் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக சண்டே மாவு ஆட்டி வச்சுருவேன். அதுக்கு நைட்டே இட்லி அரிசி, உளுந்து எல்லாமே ஊற வச்சுருவேன். சாய்க்கு நான் ப்ரெட்டு தரதில்ல. அதனால் சாய்க்கு மட்டும் கோதுமை மாவு கரைச்சி அவனுக்கு மட்டும் தோசை ஊற்றி கோதுமை மாவு தோசையும் சென்னா மசாலாவும் அவன் வச்சு சாப்பிட்டான். நானும் என் ஹஸ்பண்டும் ப்ரெட் டோஸ்ட் பண்ணிவிட்டு ப்ரெட்டும் சென்னா மசாலாவும் தான் வச்சு சாப்பிட்டோம். எனக்கும் ப்ரெட் டோஸ்ட் பண்ணிவிட்டு ஹாட் பாக்ஸில் வச்சுட்டேன். மாவும் ரெடி ஆகிடுச்சு. அதனால் மாவு கிரைண்டர்லேருந்து எடுத்துட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு சால்ட்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு நானும் சாப்பிட உட்காந்துட்டேன். கிரைண்டர் முடிஞ்சனவே கிரைண்டர்லாம் வாஷ் பண்ணி வச்சுட்டு அந்த இடத்தையும் அப்படியே க்ளீன் பண்ணிட்டேன். ஸோ தட் நம்ம உட்காந்து மெதுவாக ரிலாக்ஸாக சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. சாப்பிடும்போது சாய் கார்ட்டூன் தான் பார்த்துட்ருந்தான். சரி அப்படின்னு சொல்லிட்டு சாய் கூட சேர்ந்து அப்படியே நாமளும் கார்ட்டூன் தான் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா சாய் கார்ட்டூன் பார்க்கும்போது அவன் டைமில் அவன் தான் பார்ப்பான். கேட்டாலும் டிவி கொடுக்க மாட்டான். அப்படியே பொறுமையாக சாப்பிட்டுட்டு வெசல்ஸ்லாம் எடுத்துகிட்டு போய் சிங்கில் போட்டு அதுவும் வாஷ் பண்ணி வச்சிட்டேன். அப்போ தான் மத்தியானம் லன்ச் ப்ரிப்ரேஷனுக்கு ஃபர்தராக நம்ம கண்டினியூ பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கவுண்டர் டாப் ஃபுல்லாகவும் க்ளீன் பண்ணியும் வச்சிட்டேன். நெக்ஸ்ட்டு சாப்பிட்டு முடித்தோன்னே ஹஸ்பண்ட்க்கு காஃபி போட்டேன். சாய்க்கு காஃபி, டீலாம் கொடுக்கறதில்ல. பாலில் மஞ்சத்தூள், வெல்லம் இதெல்லாம் போட்டு ஆற்றி கொடுத்தோம் அப்படின்னா குடிச்சிடுவான். அதனால் ஹஸ்பண்ட்க்கு காஃபி, சாய்க்கு மஞ்சத்தூள் போட்டு பால். நான் எப்பயுமே எதுவுமே குடிக்க மாட்டேன். ரேராக ஹெட்டேக் அந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் காஃபி குடிப்பேன். அதனால் அவங்க 2 பேருக்கு மட்டும்தான் போட்டேன். காஃபிலாம் போட்டு முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு வீடு கூட்டிகிட்டு மாப் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடு கூட்ட ஆரம்பிச்சிட்டேன். நான் எப்போயுமே சண்டே தான் மாப் போடுவேன். மற்ற நாள்லாம் ஜஸ்ட்டு கூட்டி மட்டும் விட்டுட்டு அப்படியே விட்டுருவேன். ஏன்னா எனக்கு டைம் இருக்காது ஆஃபீஸ் போயிட்டு அப்படியே எல்லா மேட்டும் எடுத்துகிட்டு போய் அலசி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் எடுத்துகிட்டு போய் பாத்ரூமில் போட்டேன். நேற்று மடித்து வச்சுருந்த கிளாத்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு போய் செல்ஃபில் வச்சுட்டு மாப் போட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இந்த மாப் நான் இப்போ ரீசெண்டாக தான் வாங்கியிருந்தேன். இந்த மாப் நல்லாவே இருக்குது. அதுவே ட்ரை ஆயிடுது. நம்ம சின்ன குழந்தைங்க இருக்க வீட்டில் சேஃபாக யூஸ் பண்ணலாம். நம்ம மாப் போட்டோன்னே அது தண்ணியாக இருக்கும். அவங்க நடந்தாங்க செஞ்சாங்கன்னா வலிக்கி விட்டுரும். இது அந்த மாதிரி இல்லை. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நாங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கனால இடம் கொஞ்சம் சின்னதாக இருக்கனால ஃபஸ்ட்டு கொடியில் மேட்டை மட்டும் காய போட்டுடலாம். அதுக்கப்புறம் நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற கிளாத்ஸ் துவைச்சி காய போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு நான் ஃபஸ்ட்டு மேட் மட்டும் காய போட்டிருந்தேன். மீன்வைல் சாய்
விளையாண்டுருந்தனால ஸோ ஏதாவது ஸ்நாக்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டான். சரின்னு நான் மாவு ஆட்டிகிட்டு இருக்கும் போதே உளுந்து கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேன். ஸோ அதில் தயிர் வடை, போண்டா அந்த மாதிரி ஏதாவது போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாத்தையும் கட் பண்ணி ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். எனக்கு வடை மாதிரி தட்டுறதுக்கு வராது, அதனால் நான் போண்டாவாகவே போட்டுட்டேன். ஸோ போண்டா கொஞ்சம் வெறும் இதாக அப்படியே சாப்பிட்ட உடனே மிச்சம் இதுக்கு தயிர் வடை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணேன். ஜஸ்ட்டு தயிரை கடைஞ்சிட்டு அதை தாளித்து கொட்டிட்டு அதில் சால்ட் ஆட் பண்ணி இந்த போண்டாலாம் ஊற வச்சா தான் கொஞ்சம் நேரம் கழித்து சாப்பிட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஊற வச்சிட்டேன். சண்டேனா எனக்கு கொஞ்சம் ஜாலியாகவே இருக்கும். அதனால் தயிர் வடைலாம் ரெடி பண்ணி வச்சுட்டு, சரி சண்டே தான் ஃப்ரீயாக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக எதுவும் செய்ய தேவையில்ல. ஸோ அப்பங்கும்போது என்ன வேணுமோ அது செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு லன்ச்லாம் எதுவும் ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணாமல், சரி கொஞ்ச நேரம் டிவி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நீயா நானா ப்ரோக்ராம் ரெகுலராக வாட்ச் பண்ணுவேன். அதனால் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சாய்கிட்ட கொஞ்சம் பர்மிஷன் கேட்டு நீயா நானா பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். அப்படியே நீயா நானா ப்ரோக்ராம் முடித்தோன்னே சரின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்டோட ஷர்ட்ஸ் மட்டும் அயர்ன் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அயர்ன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ரெகுலராக சாட்டர்டேவே அயர்ன் பண்ணி வச்சுருவேன். இந்த ஒர்க்கை சாட்டர்டேவே முடிச்சிருவேன். ஆனால் சாட்டர்டே இங்கே ஷட்டவுன்னால் ஸோ நான் சாட்டர்டே அயர்ன் பண்ண முடியல. அதனால் இன்றைக்கி அந்த ஒர்க்கும் கொஞ்சம் சேர்ந்துக்குச்சு. அயர்ன் பண்ண ட்ரெஸ்லாம் எடுத்துகிட்டு போய் செல்ஃபில் வச்சுட்டு பெட்டையும் வந்துட்டு உதறி நல்லா விரித்து வச்சுட்டேன். எல்லாம் முடித்த உடனே வந்துட்டு லன்ச் டைம் வந்துடுச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு தயிர் வடை எடுத்து பார்த்தேன். அதுவும் நல்லா சோக்காக இருந்துச்சு. ஸோ இன்னி கொஞ்சம் ரொம்ப கெட்டியாக இருந்தனால அது கூட இன்னி கொஞ்சம் தயிர் மட்டும் ஆட் பண்ணிவிட்டு, ஸோ தயிர் வடை சாய் எப்போயுமே சாப்பிட மாட்டான். ஸோ எனக்கும் ஹஸ்பண்ட்க்கு மட்டும்தான். ஸோ சண்டே எப்போயுமே ஒன் பாட் ரெசிபி மாதிரி தான் நான் செய்வேன். இந்த வாரம் அதுவும் வேணான்னு சொல்லிட்டு சாய் சென்னா மசாலா இருக்கனால பூரியே சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னான். சரி ஓகே, நான் ஹஸ்பண்ட் கிட்ட கேட்டால் ஹஸ்பண்டும் பூரியே சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பூரி ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ ஆஃப்டர்நூன் இந்த டைம் ரைஸ் இல்லை, பூரி தான். சாயும் அவனுக்கு பிடிச்சது செஞ்சு கொடுத்தோன்னே ரொம்ப ஹாப்பியாக சாப்பிட்டுட்டான். சாப்பிட்டுட்டு அவனே எல்லாம் எடுத்துகிட்டு போய் தட்டெல்லாம் எடுத்துகிட்டு போய் சிங்கில் போட்டு வச்சுருந்தான். நானும் வந்துட்டு ரொட்டீன்லாம் முடிச்சுட்டு வந்து சாப்பிட்டுட்டு சரி க்ளவுட்ஸ்லாம் அப்படியே வெளியில் காய வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு க்ளவுட்ஸ்லாம் எடுத்துகிட்டு போய் வெளியில் காய வைக்க போயிட்டேன். ஈவினிங் வந்துட்டு சாய் எங்கேயாவது கூட்டிகிட்டு போக சொல்லியிருந்தான். நான் ஹோம் ஒர்க் முடித்தா தான் கூட்டிகிட்டு போவேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதனால் முன்னாடியே ட்ரெஸ்ஸை கொஞ்சம் செலக்ட் பண்ணி அயர்ன் பண்ணி வச்சிட்டேன். சாய்க்கு ஹோம் ஒர்க் அவன் பக்கத்தில் உட்காந்து சொல்லி கொடுத்தா தான் செய்வான். இல்லை அப்படின்னா தப்பு தப்பாக எழுதி அவனே இது பண்ணிகிட்ருப்பான், கிறுக்கிட்டு இருப்பான். சரி ஓகே அப்படியே அவன் கூட உட்காந்து ஹோம் ஒர்க் சொல்லி கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் பக்கத்தில் உட்காந்தாச்சு. சாய்க்கு நார்மலாக எழுதுறதோட இந்த பெயிண்டிங் பண்ணுறது, இந்த ட்ரா பண்ணுறது இந்த மாதிரி ஒர்க்கில் தான் வந்துட்டு இன்ட்ரெஸ்ட் காட்டுவான். அதனால் லெட்டர்ஸ் நான் சொல்ல சொல்ல கொஞ்சம் ஸ்லோவாக தான் எழுதிட்டு இருந்தான். அதுவே வந்துட்டு ஆக்டிவிட்டி பண்ணுறது அப்படின்னா கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாகவே பண்ண ஆரம்பிச்சிட்டான். அதனால தான் ஃபஸ்ட்டு எழுத வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு ஆக்டிவிட்டி புக் கொடுக்கறது.
எழுதி முடிச்சுட்டு அவனே எல்லாத்தையும் பேக்கில் எடுத்து வச்சிட்டான். சரி ஓகே, சொன்னது செஞ்சுட்டான், நம்மளும் சொன்னது செய்யணுமேன்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் பீச்சுக்கு தான் போகலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பீச்சுக்கு கிளம்பியாச்சு. எங்கள் வீட்டில் வந்து பீச்சுக்கு போகிறதுக்கு ஒரு 1/2 hour தான் ஆகும். நாங்கள் மோஸ்ட்லி பெசன்ட் நகர் பீச் தான் போவோம். ஸோ நாங்கள் பீச்சுக்கு போவோம், ஆனால் தண்ணியில் ஒரு நாள் கூட விளையாடவே மாட்டோம். அங்கே இருக்கிற மண்ணில் விளையாண்டுட்டு சும்மா உட்காந்து அலையை ரசித்து பார்க்கறதுலே டைம் போகிறது தெரியாது. நாங்கள் யூஸ்வலாக பீச்சில் இது தான் பண்ணுவோம். சாயும் பீச்சுக்கு போகலாம் அப்படின்னு சொன்னோன்னே ரொம்ப வந்துட்டு அப்படியே எனர்ஜியாக கிளம்பிட்டான். அப்படியே எனக்கு முன்னாடி வந்துட்டு ஓடி போய் காரில் ஏறிட்டான். நாங்கள் 4:30 போல் கிளம்பியிருந்தோம். அங்கே போகும்போது 5 o'clock ஆயிடுச்சு. அப்போவே வந்துட்டு பார்க்கிங்கே கிடைக்கல. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த எக்ஸிபிஷன் போட்டிருக்காங்கல்ல, அங்கே தான் எடுத்துகிட்டு போய் நாங்கள் கார் பார்க் பண்ணோம். அதை பார்த்துட்டு சாய் வந்துட்டு நானும் கேம் விளையாடுறேன்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே கூப்பிட்டு போக சொல்லிட்டான். இல்லை அப்படின்னா எப்பயும் வந்துட்டு அந்த பீச் கிட்ட எடுத்துகிட்டு போய் மண்ணு தான் விளையாண்டுருப்போம் நாங்கள் 2 பேரும். சரி இந்த டைம் அவன் கேட்டுட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே போய் ஏதாவது கேம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளார போயிட்டோம். நிறைய ரைட்ஸ் இருந்துச்சு. அப்புறம் ஸ்கேரி ஹவுஸ், 3D தியேட்டர், ஸ்னோ வேர்ல்ட் இது மாதிரி நிறைய இருந்துச்சு. சாய் வந்துட்டு அந்த ட்ராம்போலைனில் ஜம்ப் பண்ணுறதும் அப்புறம் அந்த வாட்டர் பால் மட்டும் இந்த 2 கேம் தான் ட்ரை பண்ணியிருந்தான். எனக்கு நார்மலாக ரைடுனாலே கொஞ்சம் பயம். அதனால் நானும் அவரும் வந்துட்டு நின்று வேடிக்கை தான் பார்த்துட்டு இருந்தோம். சாய் தான் வந்துட்டு எந்த ஒரு கேமுக்கும் பயம் இல்லாமல் நானுன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு போயிடுவான். எனக்கும் பீச்சுக்கு போகிறது ரொம்ப பிடிக்கும். அதுவும் அந்த அடையார்லேருந்து ரைட் எடுத்துகிட்டு அந்த ரோட்டில் போனோம் அப்படின்னா 2 சைடும் மரம் இருக்கிறது. ஸோ சூப்பராக இருக்கும் அதை ரசிச்சுட்டே போகிறதுக்கு. அதனால் மந்த்லி எப்படியும் ஒரு 2 times என் ஹஸ்பண்ட் பீச்சுக்கு கூப்பிட்டு போயிடுவார். எல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வரத்துக்கு ஒரு 7 o'clock ஆயிடுச்சு. வந்து தோசை ஊற்றிட்டு தக்காளி சட்னி போட்டு சாப்பிட்டுட்டு படுத்து தூங்கிட்டோம். உங்கள் சண்டே எப்படி போச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் சண்டேயில் என்னென்னலாம் பண்ணீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.